ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மேங்கோ ஃப்ரூட்டி எப்படி பண்ணுறது பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் இருக்க ஒரு மேங்கோ ட்ரீலேருந்தே மாங்காய் பறித்து அதை பழுக்க வச்சு அதுலேருந்து நான் வந்து மேங்கோ ஃப்ரூட்டி பண்ண போகிறேன். இதான் எங்கள் வீட்டில் இருக்க மாங்காய் மரம். இல்லைன்னு நான் ஒன்று பறிக்கிறேன். பறிச்சுட்டு இது வந்து நாங்கள் வந்து வைக்கோலில் வைப்போம். இந்த மாதிரி வைக்கோலில் வச்சா தான் நான் வந்து நல்லா வந்து பழுக்கும். இப்போ சில இது வந்து வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இது வந்து ஏற்கனவே நாங்கள் வந்து பழுக்க வச்ச மாம்பழம் ஒரு 2 கப் அளவுக்கு இருக்கும். அண்ட் கொஞ்சம் வந்து மாங்காய் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம ரொம்ப கொஞ்சமாக தான், நிறைய சேர்த்துட்டா ரொம்ப புளிப்பாக இருக்கும். அண்ட் 1/4 கப் அளவுக்கு வந்து சர்க்கரை, அதாவது 1/4 கப் அளவுக்கு. அதுக்கப்புறம் 2 கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் 10 நிமிஷம் ஒரு மூடி போட்டு வேக வச்சிருங்க. அப்படியே இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் ஆறட்டும். இது வந்து இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வேக வச்ச தண்ணி, இந்த வேக வச்ச மாம்பழம் அதை வந்து தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் வந்து நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் 2 டீஸ்பூன் சர்க்கரை போட்டு வந்து கொஞ்சம் அரைச்சிக்கலாம், ஸ்மூத் பேஸ்ட்டாக. இப்போ நான் வந்து அரைச்சிட்டேன். இதையும் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் 1/2 கப் அளவுக்கு நம்ம வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, மாம்பழம் வேக வச்ச தண்ணி கொஞ்சம் 1/2 கப் அளவுக்கு போட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஃபில்டர் பண்ணி எடுத்த அந்த பல்ப் இதான். இப்போ நான் வந்து எலக்ட்ரிக் பீட்டர் வந்து யூஸ் பண்ணுறேன். யூஸ் பண்ணிட்டு நல்லா வந்து இப்போ வந்து பீட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து விஸ்க் இல்லை காரண்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அது ஒரு ஸ்மூத் பேஸ்ட் மாதிரி வரணும். நல்லா வந்து நான் பீட் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து ஒரு 4 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்குறேன். பாருங்க, சேர்த்துட்டு திருப்பி வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் சர்க்கரை பத்தலைன்னா சர்க்கரை சேர்த்துட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பீட் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து சூப்பராக வந்து கிடைக்கும். இதை வந்து சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 1 hour வைங்க, அப்போ தான் சில்லுன்னு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுவும் கிரியேட்டிவ் ஷெஃப் தமிழுக்கு. பாய்.